வணக்கம், நான் உங்கள் மணிகண்டன். OFG சேனலுக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறேன். நாம் இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சுவையான சுலபமான சோயா சில்லி சிக்கன் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம எண்ணெயோ எந்த ஒரு மசாலாவோ உப்பு தண்ணி கூட சேர்த்த போகிறது இல்லைங்க. வாங்க இதுக்கு தேவையான பொருளை பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தோமா, பிராய்லர் சிக்கன் 1/2 கிலோ, சோயா சாஸ் 6 தேக்கரண்டி, மிளகாய் 250 கிராம். அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். வேறு எதுவுமே தேவையில்லை. இதை எப்படி சமைக்கலான்னு நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. 1/4 கிலோ பச்சை மிளகாயை பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. அதை 1/2 கிலோ சிக்கனோட கலந்துருங்க. அதுக்கப்புறமேட்டு ஒரு 4 மேசைக்கரண்டி அளவு சோயா சாஸை இதில் சிக்கனோட கலந்துருங்க. அதன் பிறகு இதை 3யுமே நல்லா கலந்து ஒரு 1 மணி நேரம் ஊற வைங்க. 1 மணி நேரத்துக்கு பிறகு இந்த சிக்கனை ஒரு கடாயில் எடுத்துக்கோங்க. அடுப்பில் மிதமான சூடில் வேக வைங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா மிதமான சூடில் வேக வைங்க. ஒவ்வொரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்காவும் கிளறி விடுங்க. இதில் தண்ணியோ ஆயிலோ சால்ட்டோ எதுவுமே சேர்த்த தேவையில்லை. இந்த கோழிக்கறியிலேருந்து வரக்கூடிய தண்ணியிலேருந்து இந்த கோழிக்கறி முழுவதுமே வெந்துடும். இந்த 5 நிமிடத்துக்கு பிறகு லோ ஃப்ளேமில் 10லேருந்து 15 நிமிஷம் இந்த கறியை நல்லா வேக விடுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் இதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே ஆவியாகிடும். இப்போது நமக்கு தயாராகிருச்சு நம்ம சோயா சில்லி சிக்கன். வாங்க இதுக்கு மேலே சாப்பிடலாம். இந்த சோயா சில்லி சிக்கன் சுகர் பேஷண்ட்டுக்கு நல்ல டயட் ஃபுட்டாக இருக்கும். 1/2 கிலோ சிக்கனுக்கு 1/4 கிலோ மிளகான்னு நீங்கள் பயப்படவே வேணாம். இதில் காரம் அதிகளவு ஏறாது. அதே மாதிரி உங்களுக்கு சோயா சாஸ் வேணும்னா இன்னும் கூட சேர்த்துக்கலாம். சோயா சாஸில் இருக்கக்கூடிய உப்பு நம்ம கோழிக்கறியிலையுமே ஏறிக்கும். அதனால் நம்ம உப்புமே போட தேவையில்லை. இது மாதிரி சுவையான எளிமையான உணவு வகைகளை பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை முழுசாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. நான் உங்கள் மணிகண்டன். பாய் பாய்.